Hello friends, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது லவுடலி டெக் சேனல். நான் சுகுமார். நோக்கியால ரீசெண்டா பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிலிட்டரி கிரேட் ஃபோன் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் வச்சு கூட நம்ம பயங்கரமான டெஸ்ட்லாம் அதை பண்ணியிருந்தோம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ புதுசாக நோக்கியா வந்துட்டு நிறைய விஷயம் பண்றாங்க அப்படின்னு தான் தோணுது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு டேபுமே லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ டேப் அப்படின்னோடனே கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு டேப் வாங்கணும்ப்பா, பெருசாக டிஸ்பிளே இருக்கும், நல்லா சவுண்ட் குவாலிட்டி இருக்கும், கேம்லாம் விளாடணும்னா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். நிறைய பேர் வாங்கணும் அப்படின்னு நினைப்போம். கண்டிப்பாக வந்து டேப் வாங்கலாமா இல்லை மொபைலே வாங்கலாமா அப்படின்ற கன்ஃபியூஷனுமே இருக்கும். இந்த வீடியோவில் சின்ன கிளாரிட்டியுமே வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நோக்கியா T20 அப்படின்ற இந்த ஒரு புது டேப்பை தான் நம்ம அன்பாக்ஸ் பண்ணிட்டு நம்மளோட குயிக் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த டேப் வாங்கலாமா வேணாமா அப்படின்றது வீடியோவில் ரொம்பவே கிளியராக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குயிக்காக ஒரு அன்பாக்சிங்கோட ஸ்டார்ட் பண்ணலாம். பாக்ஸோட ஃப்ரண்ட்டில் இமேஜ் கொடுத்துருக்காங்க, நோக்கியா T20 அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்படியே பேக் சைடில் பார்த்தோம் அப்படின்னாலும் இதோட டோட்டல் இமேஜ், இதில் ஹைலைட்டாக என்னெல்லாம் ஸ்பெக் இருக்கோ அதெல்லாம் சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. பாட்டமில் இதோட ப்ரைஸ் டீட்டெயில் என்னென்ன பாக்ஸ்ல எல்லாம் வருது அப்படின்றதையுமே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சீலை ஓப்பன் பண்ணிட்டு பாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா எடுத்தோடனே டேப் தான் கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கக்கூடிய இந்த ஒரு ரேப்பர் ரிமூவ் பண்ணிட்டு டர்ன் ஆன் பண்ணிட்டு சைடில் வச்சிடலாம். இன்னும் டீட்டெயிலாக நெக்ஸ்ட் பார்க்கலாம். அண்ட் யூசர் மேனுவல் அண்ட் வாரண்டி கார்டு வந்து பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் 10 வாட்ஸ் இருக்கக்கூடிய அடாப்டர் பாக்ஸில் வருது. அண்ட் டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபைனலாக சிம் எஜெக்டர் டூல் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது பேக் சைடாக இருக்கட்டும், சைடு ஃப்ரேமாக இருக்கட்டும், அலுமினியம் அலாயில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மெட்டல் பாடி தான் கொடுத்துருக்காங்க, பிளாஸ்டிக் கிடையாது. சைடில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஏரியா மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பிளாஸ்டிக்கில் இருக்கும். அதுக்கான ரீசன் வந்து அந்த ஏரியாவில் தான் வந்து ஆண்டனா கொடுத்துருப்பாங்க. சிக்னல் நல்லா ரிசீவ் ஆகணும் அப்படின்றனால மோஸ்ட்லி எல்லா பிராண்டுமே வந்து இந்த சைடில் பிளாஸ்டிக் தான் வந்து கொடுக்குறாங்க. அண்ட் கலர் வேரியன்ட் அப்படின்னு பார்க்கும்போது டீப் ஓஷன் அப்படின்னு இந்த ஒரே ஒரு கலர் வேரியன்ட் தான் நேவி ப்ளூ கலரில் வந்து கொடுத்துருக்காங்க. வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது 470 கிராமும், திக்னஸ் வந்து 7.8 mm திக்னஸ் கொடுத்துருக்காங்க. பெருசாக திக்னஸாக இருக்கிற ஃபீலுமே இல்லை. கையில் ஹோல்டு பண்ணோம் அப்படின்னாலும் நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருக்குது ஹோல்ட் ஆகுறது வந்துட்டு. பட் பேக் சைடில் நம்ம ஃபிங்கர்லாம் வைக்கிறோம் அப்படின்னும் போது நல்லாவே வந்து ஃபிங்கரோட ஸ்மெட்ஜஸ்லாம் வந்து படுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இவங்களோட வெப்சைட்லேயே வாங்கினீங்க அப்படின்னா கேஸ் எல்லாம் கூட ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. பெசல்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் பெசல்ஸ் பெருசாக இருக்கிற ஃபீல் தான் இருக்கு. பட் சாம்சங் டேப் இதுலாம் பார்த்தீங்கன்னா பெசல்ஸ் கம்மியாக இருக்கும். பட் பட்ஜெட் 80,000 ரூபா இந்த ரேஞ்சில் வந்து வரும். பட் இந்த பட்ஜெட்டுக்கு வந்து இது ஓகே அப்படின்னு தான் சொல்லி ஆகணும், வேற வழி இல்லை. போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது டாப்ல பார்த்தோம் அப்படின்னா சிம் ட்ரே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளோட மாடல் பார்த்தீங்கன்னா வைஃபை மாடல், அப்படி இருந்தாலுமே வந்து இந்த சிம் ட்ரே இருக்கும். அதுக்கான ரீசன் வந்து எக்ஸ்பேண்டபிளா நீங்க SD கார்டு வந்து 512 GB வரைக்கும் போட்டுக்க முடியும். அதுக்கான ஸ்லாட் தான் இது. சப்போஸ் நீங்க வந்து சிம் பிளஸ் வைஃபை இருக்கிற மாடல் வாங்குறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து அதிலே சிம் போடுறதுக்கான ஆப்ஷனோட வந்து கொடுப்பாங்க. பக்கத்திலே பார்த்தோம் அப்படின்னா டியூவல் மைக் கொடுத்துருக்காங்க, வால்யூம் ராக்கர் கீ கொடுத்துருக்காங்க. அண்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீக்கர் இருக்கு. அதே மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைட்லையுமே ஒரு ஸ்பீக்கர் இருக்கு. இதில் வந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கராக ஒர்க் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சவுண்ட் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நல்லா லவுடராக தான் இருக்கு, பெருசாக குறை சொல்ற மாதிரி இல்லை. சின்ன ஒரு சாம்பிள் கேட்டு பாருங்க. அண்ட் டைப் சி போர்ட் கொடுத்துருக்காங்க. 3.5 ஆடியோ ஜாக் வந்து கார்னரில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் டிஸ்பிளேவை பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி நிறைய பேர் டேப் வாங்குறது பார்த்தீங்க அப்படின்னா கடையில் போய் ஒரு டேப் கொடுங்க அப்படின்னா அவங்க உடனே நல்ல ஒரு பெரிய டிஸ்பிளே 10 இன்ச் இருக்கிற டிஸ்பிளே இருக்கக்கூடிய ஒரு டேப் வந்து கொடுப்பாங்க. முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது அது HD டிஸ்பிளேவா, ஃபுல் HD டிஸ்பிளேவா, இல்லை 2K ரெசல்யூஷன் இருக்க டிஸ்பிளேவா, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம பார்த்து தான் வாங்க வேண்டியதாக இருக்கும். டிஸ்பிளே மட்டும் பெருசாக இருக்குன்னு வாங்கினீங்க அப்படின்னா 10 நாள் யூஸ் பண்ண மாட்டீங்க. அழகாக வந்து அதில் வந்து பிக்சல்ஸ்லாம் இருக்கிறதே தெரியும். குவாலிட்டி அந்த அளவுக்கு ஒரு நல்லா இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டிஸ்பிளேயோட சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 10.4 இன்ச் IPS LCD டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஹெச்டியும் தாண்டி 2K ரெசல்யூஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. 60 Hz தான் ரிஃப்ரெஷ் ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பீக் பிரைட்னஸை பொறுத்த வரைக்கும் 400 nits தான் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. இன்டோரில் பார்க்கறதுக்கு டிஸ்பிளேயோட குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அவுட்டோரில் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுது அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அதே மாதிரி டிஸ்பிளேயோட குவாலிட்டி அப்படின்னு பார்க்கும்போது 2K ரெசல்யூஷனில் ரொம்பவே சூப்பராக இருக்கு. வீவிங் ஆங்கிளுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ டிஸ்பிளே ரொம்ப முக்கியம் டேபுக்கு. அந்த வகையில் பார்க்கும்போது செம ஒர்த்தாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த டேப் வாங்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஹைலைட் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய OS அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு ஸ்கின்மே அப்ளை பண்ணாம ஒரு ஸ்டாக் ஆண்ட்ராய்டு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஆண்ட்ராய்டு 11 பேஸ் பண்ணி ரன் ஆகுது. 2 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட்வேர் அப்டேட் வந்து கொடுப்பாங்க. அது இல்லாமல் பேட்ச் வால் செக்யூரிட்டி அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா 3 வருஷத்துக்கு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. தேவையில்லாத ப்ளோட் வேஸ் இது எதுவுமே இல்லாமல் ஒரு பியூரா இருக்கிற OS கிடைக்குது அப்படின்னும் போது யூசருக்கு செம ஃப்ரெண்ட்லியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நெட்ஃபிளிக்ஸ், ஸ்பாட்டிஃபை இந்த மாதிரியான தேவையில்லாத ஆப்ஸ் தான் இருக்கு. அதையும் கூட நீங்க அன்இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். கேமராஸ் அப்படின்னு பார்க்கும்போது டேப்ல எப்பயுமே வந்து பெருசா எதிர்பார்க்க முடியாது. இதுல பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல செல்ஃபி வந்து 5 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. ஏதாவது வீடியோ கால் வருது அட்டன் பண்ணி பேசணும் அப்படின்றதுக்கு தான் இந்த 5 மெகா பிக்சல். அதே மாதிரி பேக் சைட் கேமராவும் பார்த்தோம் அப்படின்னா 8 மெகா பிக்சல் ஃபிளாஷோட கொடுத்துருக்காங்க. ஏதாவது சாம்பிள் போட்டோ எடுத்து அனுப்பணும், உங்களை ஒரு போட்டோ எடுத்து அனுப்பணும் அப்படின்னா பேசிக்காக அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். பட் வெளியிலலாம் எடுத்துட்டு போய் அந்த இதை வச்சு போட்டோ எடுத்து பெரிய லெவலில் பண்ணுறேன் அப்படின்லாம்
கேமரா அவுட்புட் வந்து எதிர்பார்க்க முடியாது. வீடியோ பொறுத்த வரைக்கும் 1080 பிக்சல் 30 fps மேக்ஸிமம் உங்களால் எடுக்க முடியும். பேட்டரி கெப்பாசிட்டியை பொறுத்த வரைக்கும் 8200 mAh பேட்டரி கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் 10 வாட்ஸ் அடாப்டர் வந்து பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. டிவைஸ் சார்ஜ் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட 15 வாட்ஸ் இருக்குது அப்படின்னா அதை யூஸ் பண்ணி கூட சார்ஜ் பண்ண முடியும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல கொஞ்சம் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்தா நல்லா இருக்கும்னு தோணுது. ஏன்னா 8200 mAh கொடுத்துட்டு அதுக்கு வந்து இந்த 10 வாட்ஸ் அப்படின்னும் போது யோசிச்சு பாருங்க, உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கணும் எப்போ ஃபுல் சார்ஜ் ஆகுது அப்படின்ட்டு. இதே மொபைலாக இருந்தால் வெறுத்துருப்போம், டேப்ன்றனால ஓரமாக வீட்டில் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபுல் சார்ஜ் பண்ணிட்டு வீட்டில் ஒரு நாள் வந்து ஃபுல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே வந்து தாராளமாக வந்து பேட்டரி நிற்கிது. நெக்ஸ்ட் டிவைஸோட பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு, ப்ராசஸர் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மோஸ்ட்லி இந்த நோக்கியா தரப்புல வந்து ஒரு ஃபோன் வருது அப்படின்னும் போது ஒன்று வந்து ப்ரைஸ் அதிகமாக இருக்கும், இன்னொன்று ப்ராசஸர் வந்து கரெக்டான ப்ராசஸர் கொடுக்க மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் வந்து கொடுக்க மாட்டாங்க. டிவைஸ்லேயும் சப்போர்ட் இருக்காது. இது கொஞ்சம் ப்ராப்ளமாகவே இருக்குது. ஸோ இதில் ப்ராசஸர் அப்படின்னு பார்க்கும்போது யூனிசாக் ப்ராசஸர் T610 அப்படின்ற ப்ராசஸர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. குவால்காம் ப்ராசஸரில் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னா ஸ்னாப்டிராகன் 665க்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. பட் இந்த ப்ராசஸர் வந்து இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா யூசருக்கு வந்து செம்ம இதாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். 4GB ரேம் இல்லை 3GB ரேம் வேரியன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நான் யூஸ் பண்ணது 4GB தான் யூஸ் பண்ணுறேன். BGMI ப்ளே பண்ணி பார்க்கும்போது லோ கிராஃபிக்ஸில் வச்சு ப்ளே பண்ணிங்க அப்படின்னா தாராளமாக வந்து ப்ளே பண்ண முடியுது. அது ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை. பட் இன்னும் கொஞ்சம் ப்ராசஸர் அப்கிரேட் பண்ணியிருந்தா இனிமேல் நல்லா இருந்திருக்கும். அண்ட் மல்டி டாஸ்கிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எத்தனை ஆப்ஸ் யூஸ் பண்ணாலும் சரி பெருசாக லேக் இருக்கிற ஃபீல் எந்த இடத்துலையுமே வந்து நோட் பண்ணுற மாதிரி இல்லை. ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் நார்மல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே இருக்கும். பட் கேமராக இருக்கீங்க, டேப்ல யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ரெக்கமெண்ட் கிடையாது இந்த டேப். பட் நார்மல் கேம் தான் ப்ரோ அப்பப்போ விளையாட போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் பெருசாக லேக் எதுவுமே இருக்காது. ப்ரைஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் என்ன இருக்குது இல்லைன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டேப் வாங்கலாமா வேணாமா அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. டேப் அப்படின்றது எல்லாத்துக்குமே ஒரு மோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், இது வாங்கினா நல்லா இருக்குமேன்ட்டு. பட் நீங்கள் அவுட்டோர்லையும் போய் நான் யூஸ் பண்ண போகிறேன், டேப் எல்லா இடத்துக்கும் பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னா அது வந்துட்டு கண்டிப்பாக சூட்டபிளாக இருக்கவே இருக்காது. இது ஒரு மொபைலுக்கு ஆல்டர்னேட்டான ஒரு டிவைஸே கிடையாது. டேப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்க, சின்ன ஒரு கேம் ப்ளே பண்ணுறீங்க, வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னும் போது டேப் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுவே நீங்கள் ஒரு கால் பேசுகிறீங்க, கேமராவில் வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் வேணும், இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னும் போது பர்ஃபார்மன்ஸ் கொண்டு டேப்பில் வந்து நீங்கள் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் டேப் வாங்கலாமா ஃபோன் வாங்கலாமா அப்படின்றத கம்பேர் பண்ணுறதை விட ஒரு ஃபோன் இருக்குது எக்ஸ்ட்ரா ஒரு டேப் வாங்குறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். பொதுவாகவே சொல்கிறேன் டேப் எல்லாமே வந்துட்டு. ஸோ இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு பார்க்கும்போது டிஸ்பிளேவாக இருக்கட்டும், டிசைனாக இருக்கட்டும், நல்ல ஒரு ஹைலைட்டாக இருக்குது. பேட்டரி கூட பார்த்தீங்க அப்படின்னா 8200 கொடுத்தது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் டியூவல் ஸ்பீக்கர் செட்டப், SD கார்டு ஸ்லாட் போடுற மாதிரி கொடுத்தது, குறிப்பாக இதில் இருக்கக்கூடிய OS பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹைலைட்டாக வந்து தோணுது. அண்ட் இதில் குறை அப்படின்னு பார்க்கும்போது கேமராவில் இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா வெளியிலலாம் போய் கொஞ்சம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். டிஸ்பிளேயோட குவாலிட்டி வைஸ் நல்லா இருந்தாலும் கூட பிரைட்னஸை பொறுத்த வரைக்கும் இண்டோரில் வந்து ஓகே தான். பட் அவுட்டோரில் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக தான் இருக்குது. அண்ட் ப்ராசஸர் இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நல்லா இருந்திருக்கும். ஃபைனலாக ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பக்காவான டேப் ப்ரோ எல்லாமே வேணும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா 60,000 70,000 மேலே தான் இருக்கும். இல்லை ப்ரோ எனக்கு வந்து ஒரு சில யூஸ் தான், நீங்கள் சொன்ன யூஸ் மட்டும் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரியான பட்ஜெட் டேப்பே வந்து ஓகேவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 3 டிஃப்ரெண்ட் வேரியண்ட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. வெறும் Wi-Fi 3GB RAM 32GB இன்டர்னல் ஸ்டோரேஜோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா 15,500 ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதுவே கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிக்கலாம் ப்ரோ அப்படின்னு தோணுச்சுன்னா 4GB RAM 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜோட 16,500 ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு 1000 எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன ஒரு அப்கிரேடு. அண்ட் மூணாவது வேரியன்ட் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் Wi-Fi மோடெல்லாம் இல்லை ப்ரோ நான் சிம் தான் போட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு Wi-Fi ப்ளஸ் 4G சிம்மோட 4GB RAM 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜோட 18,500 ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. டேப் வந்து வாங்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன பிளஸ் இருக்கு மைனஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். பிளஸ் ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்ல தான் லான்ச் பண்ணியிருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம லவுடலி டெக் சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.